அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து புதுசாக சிஸ்டம் வாங்கியிருக்கேன். ஸோ ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்க அப்படின்னா 20K தான். யூபிஎஸ்ஸாக சேர்த்து 22K வந்துட்டு. ஓகே, இது வந்து ஒரு பேசிக் என்ட்ரி லெவல் சிஸ்டம் மட்டும் தான். ஓகே, இது கேமோ இல்லைன்னா வேற ஹை லெவல் ப்ரோக்ராமிங்கோ இதை ரன் பண்ண முடியாது. ஜஸ்ட் ஒரு பேசிக்காக என்ன செய்யணுமோ அது செஞ்சுக்கலாம். ஓகே, ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதை வாங்கின பிறகு நான் வந்து ஒரு ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணேன். அதாவது ஃப்ரண்ட் பேனலில் இருக்கக்கூடிய ஆடியோ ஜாக் வந்து எனக்கு ஒர்க் ஆகலை. ஸோ அதை வந்து நான் எப்படி ஒர்க் பண்ண வச்சேன், ஸோ அதுக்கான என்ன டிரைவ் நான் வந்து இன்ஸ்டால் பண்ண அப்படிங்கிறத நான் இந்த வீடியோ உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஒருவேளை உங்களுக்கும் இந்த ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா இந்த டிரைவ் இப்போ நான் சொல்ல போகிற டிரைவை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுற மூலியமா உங்களுடைய ப்ராப்ளம் சால்வ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் 100% இருக்கு. ஸோ அதனால இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்போதான் உங்களுக்கு புரியும். ஓகே, சரி வாங்க போயிட்டு அந்த வெப்சைட்டை போயிட்டு இந்த டிரைவ் நான் இன்ஸ்டால் பண்ணேன், அதை எப்படி இன்ஸ்டால் பண்ணணும், எந்த மாதிரி ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஃப்ரண்ட் பேனல் இருக்கக்கூடிய ஆடியோ ஜாக் ஒர்க் ஆகும் அப்படிங்கிறத நாம கிளியராக பார்க்கலாம். நீங்கள் கூகுள் சர்ச் ஓப்பன் பண்ணி அதில் ரியல்டெக் ஆடியோ டிரைவர் விண்டோஸ் 10 அப்படின்னு சொல்லி டைப் அடித்து நீங்கள் சர்ச் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த வெப்சைட்டுக்கான லிங்க் வரும். ஓகே, ஸோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இன்டர் லிங்க் வரும். அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணாதீங்க. கீழே வந்து ரெண்டாவது ஒரு லிங்க் இருக்குது தெரியுமா, realtek.com சைட்டு, அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஏன்னா இதுதான் அஃபிஷியல் சைட். இதில் நீங்கள் போனீங்க அப்படின்னா அவங்க வந்து 32 பிட்டுக்கும் கொடுத்துருப்பாங்க, 64 பிட்டுக்கும் கொடுத்துருப்பாங்க, லினக்ஸ்க்கும் கொடுத்துருப்பாங்க. உங்களுடைய சிஸ்டம் எதுவோ அதுக்கேற்ற மாதிரி அந்த சாஃப்ட்வேர் டிரைவரை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ நான் பார்த்தீங்க அப்படின்னா இதில் போய்ட்டு என்னுடைய சிஸ்டம், அதாவது 64 பிட் என்னுடைய சிஸ்டம். ஸோ அதுக்கு ஆன டிரைவரை நான் வந்து டவுன்லோட் பண்ண வைக்கும். அந்த ப்ளூ ஐக்கானுக்கு தெரியுமா, அதை நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு டவுன்லோட் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ஓகே, அதை நான் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி நான் வந்து இன்ஸ்டால் பண்ண பிறகு பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து எதுவுமே காமிக்கல. அதாவது இன்ஸ்டால் ஆகிட்டு, பட் இருந்தாலும் எனக்கு வந்து சாஃப்ட்வேர் ஓப்பன் ஆகலை. அதாவது ரியல்டெக்னு ஒரு சாஃப்ட்வேர் இருக்குது, அதை நீங்களே பார்க்கலாம். கீழே பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் ஐக்கானுக்கு தெரியுமா, அதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா அந்த சாஃப்ட்வேர் ஓப்பன் ஆகும். பட் எனக்கு வந்து அந்த மாதிரி ஐக்கானே எதுவுமே காமிக்கல. ஓகே, ஸோ அதான் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா இதை வந்து அன்இன்ஸ்டால் பண்ணிவிட்டேன். அன்இன்ஸ்டால் பண்ணிவிட்டு நான் வந்து கீழே ஸ்க்ரோல் பண்ணி வரும்போது எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா sony.comல வந்து ஒரு ரியல்டெக் ஹெச்டி டெஃபினேஷன் டிரைவருக்கான ஆப்ஷன் இருந்துச்சு. ஸோ அந்த லிங்க்கை நான் கிளிக் பண்ண வைக்கும். ஸோ இந்த லிங்க்கை நான் கிளிக் பண்ணி போனேன் அப்படின்னா சோனிக்கான ரியல்டெக் ஹை டெஃபினேஷன் ஆடியோ டிரைவர் அவைலபிளாக இருந்துச்சு. ஓகே, 64 பிட்டுக்கான அந்த டிரைவரை வந்து நான் டவுன்லோட் பண்ணிக்கிட்டேன். டவுன்லோட் பண்ண பிறகு பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து நம்பிக்கை இல்லை. இது எப்படி சோனிக்கான இது வந்து நம்ம சிஸ்டமில் எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட்டில் தான் டவுன்லோட் பண்ணி நான் வந்து இன்ஸ்டால் பண்ணேன். பட்டு எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த டிரைவர் ஒர்க் ஆக ஆரம்பிச்சுட்டு. ஓகே, ஒருவேளை உங்களுக்கு அந்த அஃபிஷியல் சைட்டில் இருக்கக்கூடிய டிரைவர் ஒர்க் ஆகலை அப்படின்னா இந்த சைட்டில் வந்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு அந்த ஸ்பீக்கர் ஐக்கன் காமிக்க ஆரம்பிச்சிட்டு ஃபஸ்ட்டு நான் அதில் இன்ஸ்டால் பண்ணும்போது எனக்கு காமிக்கல, இதில் காமிக்குது. நான் இப்போ ஸ்பீக்கர் ஐக்கனை டபுள் கிளிக் பண்ணேன் அப்படின்னா எனக்கு வந்து இதுமாரி ஒரு சாஃப்ட்வேர் ஓப்பன் ஆகும். இதில் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா மேலே ஃபோல்டர் ஆப்ஷனுக்கு தெரியுமா, அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஆப்ஷன் வந்து டிக் இல்லாமல் இருக்கும். ஓகேவா, ஃபஸ்ட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது அதை வந்து நீங்கள் டிக் அடித்து ஓகே கொடுத்துக்கோங்க. ஓகே, நீங்கள் ஓகே கொடுத்த பிறகு உங்களுடைய ஃப்ரண்ட் பேனலில் இருக்கக்கூடிய ஆடியோ ஜாக் வந்து ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். ஓகே, நீங்கள் வந்து பேக் பேனலில் போய்ட்டு உங்களுடைய ஆடியோ ஜாக்கை இன்சர்ட் பண்ண அப்படின்னு அவசியம் இல்லை. நீங்கள் வந்து ஃப்ரண்ட் பேனலில் இருக்கக்கூடிய ஆடியோ ஜாக்கை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இவ்வளோ தாங்க, சிம்பிளான விஷயம் தான். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல். கண்டிப்பாக இந்த சொல்யூஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஒருவேளை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோ அவங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகே, கண்டிப்பாக அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் அண்ட் கீப் சப்போர்ட்டிங் எஸ். எங்கள் சேனல் நிறைய வீடியோ போட்டுருக்கும், அதையும் போய் பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.